உலகத்தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அறிவு, ஆற்றல், திறமைகளின் திருவரங்கமாக அமெரிக்க தமிழ் சமூகம் இன்று திகழ்கிறது. உலகப் பரப்பில் தமிழ் சமூகம் கவனம் பெறவும் மதிப்பு பெறவும் அமெரிக்காவில் வாழ்கின்ற தமிழர்கள் பெரும் பங்கு ஆற்றுகிறார்கள். இன்னும் அவர்கள் ஆற்றுவார்கள். இந்த ஆற்றல்களை ஒருமுகப்படுத்தி உலகத் தமிழர்களோடு ஒரு மாபெரும் முன்னோக்கி பாய்ச்சல் செய்கின்ற உறவு பாலத்தை உருவாக்குவதற்காக த ரைஸ் எழுமின் அமைப்பு அமெரிக்காவில் ஆழமாக வேரோடி இயங்க முனைகிறது. திரு வேர்ட்ஸ்வர்த் அவர்கள் தலைமையில் அங்கு செயற்படுகின்ற சிறப்பான செயற்குழு வருகின்ற ஏப்ரல் 6ஆம் தேதி இணைய வழியில் ஒரு மாநாடு நடத்துகிறது. ஜூன் மாதம் சுவிட்சர்லாந்து டாவோஸ் நகரில் நடைபெற இருக்கின்ற மாநாட்டிற்கு முன்னோட்டமாகவும் முன் ஆயத்தமாகவும் இந்த மாநாடு அமையும். ஆனால் ஆயத்த மாநாடு அல்ல, முழுமைத்தன்மை கொண்ட மிக பெரும் ஆளுமைகள் பங்கேற்கின்ற, கருத்துரைகள் வழங்குகின்ற, தொழில் வணிக வாய்ப்புகளை முன்வைக்கின்ற இணையவழி மாநாடாக அமெரிக்க த ரைஸ் எழுமின் அமைப்பு நடத்துகின்ற இந்த ஏப்ரல் 6 மாநாடு நடைபெறும். உலகத் தமிழர்கள் அனைவரும் இணைந்து இலவசமாக, பதிவு கட்டணம் ஏதுமில்லை, இணைந்து பங்கு பெற அன்போடு உங்களை அழைக்கின்றேன். நன்றி, வணக்கம்.